Namo Himalaya. இயற்கையை வணங்குங்க. தயவு செஞ்சு நேச்சரை வர்ஷிப் பண்ணுங்க. கையெடுத்து கும்பிடுங்க. இதுதான் நேரம். இயற்கை உங்களுக்கு ஏதோ ஒன்று சொல்லுது நம்மளும் கத்திக்கிட்டே இருக்கோம். நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் ஏதோ ஒரு ஷோவை பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க. அப்புறம் இயற்கை இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு தயவு செஞ்சு கை காட்டாதீங்க. இயற்கை உங்களுக்கு ஏதோ சொல்ல வருதுன்னா அது காது கொடுத்து நீங்கள் கேட்கணும். நீங்கள் எங்கே கேட்குறீங்க? கடைசியாக எப்போ நீங்கள் ஒரு புறாக்கு சோறு வச்சிங்கன்னே தெரியல. எப்போ வச்சிங்க? எதுவுமே இல்லை. நேச்சரோட டிஸ்கனெக்டில் இருக்கீங்க. அப்புறம் எப்படி உங்களுக்கு நேச்சர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்? நம்ம செய்கிறது தான் நம்மளுக்கு வருது. ஆமாவா இல்லையா? நேச்சருக்கு ஏதாவது இது வரைக்கும் செஞ்சுருக்கீங்களா? இன்னொன்று என்ன சொல்லணும்னா, எப்பயுமே நேச்சரோட கனெக்டில் இருக்கணும். அப்போ தான் நல்லது. இப்போ மழை வருதுன்னு சொல்கிறாங்க, புயல் வருதுன்னு சொல்கிறாங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணீங்க? வெயில் அடித்ததே நீங்கள் என்ன பண்ணீங்க? நேச்சரோடு இருங்க. நேச்சரோடு ஒரு கனெக்டே இல்லை. ஏதாவது ஒரு மரத்தை இதுவரை கட்டி பிடிச்சிருக்கீங்களா? நீங்கள் உங்களுக்கு எப்பயாவது ரொம்ப சோர்வாக இருந்தால் ஒரு மரத்தை போய் கட்டி பிடிச்சி பாருங்கள். அதோட ஹீலிங் எனர்ஜி வேறு. இது ஏதோ ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரியெல்லாம் இல்லை. இதுதான் நிஜம். மரத்துக்கு லைஃப் இருக்குது. நம்புறீங்களா நம்பலையா? மரம் என்ன ஏதாவது நான் லிவிங்கா? ஆக்சுவலாக இங்கே எல்லாமே லிவிங் தான். நம்ம நினைக்கிறோம் இந்த சேர் இதாக இருக்குது அதாக இருக்குது. இல்லை இல்லை, எல்லாமே லிவிங் தான். ஒவ்வொரு ஆட்டமும் ஒரு அணுவும் இங்கே லிவிங் பொருள் தான். நம்மளுக்கு சொல்கிறது வேறு மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, நம்ம படிப்பு பக்கம் போக வேண்டாம். நேச்சரை வணங்குங்க. தயவு செஞ்சு நேச்சரை வணங்குங்க. என்ன பண்ணணும்? உட்கார்ந்த இடத்துலையே கொஞ்சமாச்சும் நன்றி கடன் செலுத்துங்க. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்றது இப்போ வரும்போது உங்களுக்கு புரிய வரும். அதுக்காக நான் உங்களை செல்ஃபிஷாக இருக்க சொல்லலை. ஏன் வீட்டில் மட்டும் வெளில வராமல் இருந்தால் ஓகேவா? ஏன் ஸ்ட்ரீட்டில் மட்டும் வெளில வராமல் இருந்தால் ஓகேவா? அப்படி இல்லை. இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொருத்தரும் அந்த ஃப்ரீக்குவென்சியில் நீங்கள் வைப்ரேட் ஆகும்போது ஒரு விஷயம் பதியும். அப்போது அந்த இடத்துக்கு உண்டான ஃப்ரீக்குவென்சி எப்படி அலைன்மெண்ட்டில் இருக்கோ அதை நவுத்தி அதை மாடுலேட் பண்ண முடியும். இதெல்லாம் நான் சொல்கிறது உங்களுக்கு ஏதாவது கதை மாதிரி தெரியலாம். ஆனால் இதை ஏன் நான் சொல்கிறேன்னா முடிஞ்சால் புரிஞ்சுக்கோங்க. இதுதான் உண்மை. இப்படி தான் ஒர்க் ஆகிட்டுருக்கீங்க. அதனால் நீங்கள் நன்றி கடன் செலுத்துனீங்கன்னா உங்கள் ஃப்ரீக்குவென்சி மாறும். கிராட்டிடியூட் மோடில் இருக்கும் போது நீங்கள் உங்கள் ஃப்ரீக்குவென்சி வைப்ரேட் பண்ணிங்கன்னா அது வேறு மாதிரி உங்களுக்கு சேரும். நீங்கள் அமைதியான மோடில் உடனே போவீங்க. எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனைங்க, ஆனால் நான் எப்படி இம்மிடியட்டாக எனக்கு சொல்யூஷன் வரணும்னா நன்றி கடன் நீங்கள் செலுத்துனீங்கன்னா அந்த ஃப்ரீக்குவென்சியில் நீங்கள் வைப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் இம்மிடியட்டாக காம்னஸ், அதாவது அமைதி நிலைமைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. ஏன்னா நீங்கள் நன்றி கடன் செலுத்தும் போது நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டீங்க, கோவமாக இருக்க மாட்டீங்க, அழுவ மாட்டீங்க, confused.com இருக்க மாட்டீங்க. அப்போ அந்த டைமில் நீங்கள் இப்படி வைப்ரேட் பண்ணிங்கன்னா காமாக போயிடும். உங்களுக்கு சொல்யூஷன் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஹையர் மைண்ட் மேலே ஹையர் செல்ஃப் ஆன்சர் பண்ண ஆரம்பிக்கும். எங்கேருந்து வருதுன்னே தெரியல ஐடியா, எங்கேருந்து வருதுன்னே சொல்யூஷன் வருதுன்னு தெரியலன்னு நம்ம சில டைம் யோசிச்சுருப்போம். அது எங்கேருந்தும் வரல, நமக்குள்ளே இருந்து தான் வருது. அது எப்போ வருது? நான் சொன்ன மாதிரி confused.com இல்லாதப்போ, கோவப்படாமல் இருக்கும்போது, எல்லாத்துக்கும் ஆசைப்பட்டுக்கிட்டு இப்படியே அந்த எண்ணெய் ஓட்டத்தோடு சேர்ந்து ஓடாத போது, அழுவாமல் இருக்கும் போது, சில பேரெல்லாம் ஃபீல் பண்ணியே சாவாங்க. எதுக்குன்னே எனக்கும் புரியல. ஃபீல் பண்ணாமல் இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே முடிவு கிராட்டிடியூட், நன்றி கடன். என்ன இருக்கோ அது ஃபஸ்ட்டு நன்றி கடன் சொல்லுங்கள். என்னமோ நடந்துட்டு போது நீங்கள் நன்றி கடன் செலுத்தி தானே ஆகணும். இந்த பூமியில் தான் நம்ம எல்லாருமே வாழ்கிறோம். கிராவிடேஷனல் புல் இருக்குல்ல, அது இன்னும் உங்களை பிடிச்சி வச்சிட்ருக்கு. நீங்கள் நேச்சர் இல்லை, சன் இல்லை, இப்போ மழைலாம் பெய்யுதுன்னா அப்படிலாம் சொல்லவே கூடாது. மழையும் ஒரு விதமான நேச்சர் தானே. அதை போய் நீங்கள் தொட்டு நீங்கள் வணங்குனீங்களா? மழை பெஞ்சோடனே எல்லோரும் ஓடி போய் உள்ளே போய் ஒழிஞ்சிடுறீங்க. லைட்டாவது மழையில் நனைஞ்சிங்கன்னா உங்கள் ஆரா கிளென்ஸ் ஆகும்னு ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம். இது பண்ணியிருக்கீங்களா? தெரியல. சொல்லுவாங்க மலையில் நனைஞ்சால் ஃபீவர் வந்துடும், எல்லாம் வந்துடும். ஆனால் அந்த மலையில் நனைஞ்சு இறைவா ரொம்ப நன்றி அப்படின்ற ஒரு வார்த்தை
உங்களால் சொல்ல முடியுதா? அட ஃபுல்லாக நனையிலனாலும் முடியலனாலும் பரவாயில்லைங்க, உங்கள் கையவாது நினச்சாவது சொல்லலாம்ல ரொம்ப நன்றி அப்படின்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, ஐயோ மழை வருது, வெள்ளம் வரப்போகுது, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை இருக்கே அப்படின்றது உங்களை சேஃப்டி பண்ணிக்க தான் நினைக்கிறீங்க தவிர அதை நீங்கள் வணங்கவே இல்லை. நீங்கள் மறந்துட்டீங்க. நீங்கள் ஏதோ நினச்சிட்ருக்கீங்க, நான் இருக்கிறனால தான் இந்த பூமியே வந்து சுற்றுது, இயற்கை வந்து கரெக்டாக போயிட்டுருக்கு, நான் இல்லைன்னா என்ன ஆகுறதுன்னு. நேச்சர் இல்லைன்னா நமக்கு ஒன்றுமே கிடையாது. முதல்ல நம்மளுக்கு கொடுத்துருக்க இந்த மூச்சு அவுட் ஆயிரும். ஆக்சிஜன் கம்மியாயிருமா கம்மியாயிராதா? அப்புறம் நேச்சரை சும்மா விட்டு உட்காந்துருக்கீங்க. எல்லாருக்கும் தான் இது வந்து ஏதோ கோஸ்டல் ஜோனில் இருக்கவங்களுக்கு மட்டும் அப்படி இல்லை. இங்கே மதுரையில் கூட வந்துட்டு ஃபுல்லாக மழை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அங்கங்கே மழை, தண்ணி தேங்குது, எல்லாமே வருது. மதுரை என்ன கோஸ்டல் ஜோனா? எங்கெல்லாம் மழையே பெய்யாதோ இனி அங்கெல்லாம் மழை பெய்யும். விசித்திரமான விஷயங்கள்லாம் நடத்தப்படும். ஒரு விதமான டிஸ்ட்ராக்ஷன் சொல்லலாம், இல்லை ஒரு விதமான நீங்கள் நேச்சரை மறந்துட்டீங்க, அதனால் நேச்சர் இஸ் நாக்கிங் யூ டோர் அண்ட் லெட்டிங் யூ நோ தட் ஷீ இஸ் தேர். ரொம்ப பொறுமை பூமாதேவி மாதிரி இருக்கணும்னு சொல்லுவாங்களே. இப்போ அவ்வளோ கோவம் வருதுன்னா என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றதும் தெரியல, எதை பற்றியும் இல்லை. மழை வருது போகுது, அவ்வளோதானே. அடுத்த வேலை எனக்கு என்ன வேலை? எனக்கு சேலரி கிரெடிட் ஆயிடுச்சான்றது தான் உங்கள் வேலை. அதனால் கூட்டு பிரார்த்தனை, ஒரு 4 பேர் அட்லீஸ்ட் ஃபேமிலியாக ஒன்றா சேர்ந்தாலே, நீங்கள் பக்கத்து வீடு எய்த்து வீடெல்லாம் போய் தட்டி கூப்பிட தேவையில்லை. அப்படி பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்கள் ஏரியாவில் இருக்க இந்த ஃப்ரீக்குவென்சி அதிகமாக இருக்கும். பின்னாடி இருக்க ஸ்ட்ரீட்டில் வெள்ளம் வந்தால் கூட இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அட்லீஸ்ட் உங்களால் இதெல்லாம் பண்ண முடியலைனாலும் பரவாயில்ல, அவசரத்துக்கு உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற ஆட்களையாவது கூட்டி அந்த பாலா போன அந்த டிவியை ஆஃப் பண்ணிவிட்டு, அந்த பொட்டியை தயவு செஞ்சு பொட்டியை ஆஃப் பண்ணிவிட்டு உட்காந்து நன்றி கடன் செலுத்துங்க. தண்ணி யூஸ் பண்ணுறீங்க, எல்லாமே பண்ணுறோம், நன்றி எங்க பார்ப்பாங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே ஓடுற அந்த தண்ணி தான் வெளியிலையும் வருது, வெள்ளமாக ஒரு தண்ணி வருதா இல்லையா? அப்போ நீங்கள் நன்றி செலுத்துனீங்களா இல்லையா? ஒரு 5 நிமிஷம் அமைதியாக உட்காந்து நன்றி கடன் செலுத்துங்க. உள்ளே இருந்து சொல்லணும், உள்ள மனசுலேருந்து அப்படியே உருகணும். என்னை இவ்வளோ தூரத்துக்கு எனக்கு எல்லா செல்வத்தும் கொடுத்துருக்க இந்த நேச்சர், இந்த இயற்கை ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்றது ஒரு வார்த்தைகளும் உள்ளேருந்து வரணும். அவங்களுக்கு தெரியும் நீங்கள் உண்மையாக சொல்கிறீங்களா, உள்ளேருந்து சொல்கிறீங்களா, இல்லை மேலோட்டமாக சொல்கிறீங்களா அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சிடும். they can read you well. don't act ஏதோ தானோ அப்படின்லாம் பண்ணாதீங்க. அவங்களும் ஏனோ தானோன்னு இருந்தால் உங்களுக்கு உங்கள் நிலைமை என்ன வருது? இது வந்து சாதாரண மெசேஜ் இல்லைங்க. திருப்பியும் சொல்கிறேன், 4 பேர் சேர்ந்து உங்கள் குடும்பத்தில் உட்காந்தோ, இல்லை ஏற்ற வீட்டோ, இல்லை பக்கத்து வீட்டோ, மேல் வீட்டோ யாரையா கூட்டு கொஞ்சமாச்சும் கூட்டு பிரார்த்தனை, குரூப் மேனிஃபெஸ்டேஷன் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்களா என்னன்னு தெரியல. இது மாதிரியெல்லாம் இருக்குது. கோவிலுக்கு போகிறது ரைட்டு, கோவிலுக்கு போய் என்ன பண்ணுறோன்றது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். இருக்கிற இடத்த விட்டுட்டு எங்கெங்கே போய் தேடிட்டு இருக்கீங்க? எல்லா இடத்துலையுமே இறை இருக்கிறார். எல்லா இடத்துலையுமே 24/7 உங்களை வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கார். என்ன பார்க்குறீங்க? எல்லாமே வாட்ச்ட். யூ ஆர் ரெக்கார்டிங் யுவர் செல்ஃப் வித் த ஹையஸ்ட் பிக்சல் எவர் அவைலபிள் இன் திஸ் பிளானட். அது உங்களுக்கு தெரியல. அதனால் வந்து 4-5 பேர் இருந்தீங்கன்னா, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபோன்லேயா இருக்கட்டும், எத்தனையோ குரூப், வாட்ஸ்அப் குரூப் என்னென்னமோ வச்சுருக்கீங்க, ப்ளீஸ் சென்ட் எவ்ரி ஒன் டு வர்ஷிப் த நேச்சர். டு அட்லீஸ்ட் ஒரு தேங்க்ஸ் ஆகுது நேச்சருக்கு சொல்லுங்கள். நடக்கிறது நடக்கட்டும், எல்லாமே வரும். வெறும் படைத்தல் மட்டுமே இருக்க போகிறது இல்லை. காத்தல், அழித்தல் எல்லாமே தான் இருக்கும். எவ்ரிதிங் இஸ் பார்ட் ஆஃப் த ப்ராசஸ். நான் எதுலேயும் ஸ்ட்ரக்காகி நிற்காமல், ரொம்ப பதட்டப்படாமல், யதார்த்தமாக ஜாலியாக கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுங்கள். ஜாலியாக ஹேண்டில் பண்ணுறதா இதெல்லாம் எப்போ வரும்னா, நீங்கள் ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் இருந்தால் மட்டுமே யூ கேன் ஸ்டே இன் த பிளஸ் ஸ்டேட். இல்லைனா சிக்கி மாட்டி ஸ்பைரல் ஆகி போயிட்டே இருப்பீங்க. ஸ்டே கேர்ஃபுல். லைவ் போகணும். மோஸ்ட்லி நீங்கள் ரொம்ப டிஸ்ட்ராக்டாக இருக்கீங்கன்றதை பேஸ் பண்ணி தான் லைவ் போகணும். ஹோப்ஃபுல்லி நோபடி லேண்டட் ஆஸ் யூஷுவல். இட்ஸ் ஓகே. அதை பற்றியே தான் நம்ம பேசியிருக்கோம். முடிஞ்சால் போய் பாருங்கள், இல்லைனா அடுத்த லைவில் முடிஞ்சால் ஜாயின் பண்ணுங்கள்.
பேட்ரியான் ஒரு பேஜ் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம் வேர் we can share more spicy things which are way spicy here to share. ஏன்னா இங்கே சில பேராமீட்டர்ஸ் சில பவுண்ட்ரிஸ் இருக்குது இந்த பிளாட்ஃபார்ம் அப்படின்னு. ஸோ we cannot share everything here. அதனால தான் அந்த பேட்ரியான் பேஜ் if possible make a visit. And also இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் இல்லை வேறு ஏதாவது விஷயங்கள் கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எஸ் பேட்ரியான்லேயும் கனெக்ட் பண்ண முடியும் உங்களால். ஈஸி ஹேண்டில் எனக்கு அதெல்லாம் தெரிலங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த ஐஜி ஹேண்டில் சேம் மேயாற்றல் ஃபவுண்டேஷன் அப்படின்றது தான் ஹேண்டில் பேர், அதாவது அக்கௌண்ட் நேம். நீங்கள் அதுலேயும் வந்து நீங்கள் தேடி பார்த்துக்கலாம் இஃப் யூ வாண்ட் டு கனெக்ட். ஏன்னா ஒருத்தர் கேட்டிருந்தீங்க எப்படி நான் உங்கள்கிட்ட வந்து பேசுகிறதுன்னு, அதனால தான் நான் சொல்கிறேன். நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன், ஆனால் எனக்கு ரிப்ளை இங்கே ஐஜி ஹேண்டலில் வந்துட்டு வரல, இன்ஸ்டாகிராமில் வரல. அதனால் இந்த வீடியோவில் நீங்கள் தான் அதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு தான் நான் திருப்பியும் சொல்கிறேன். 2 விதமாக உங்களுக்கு கனெக்ட் நான் எப்பயும் நான் உருவாக்கி கொடுத்து விட்டேன். நான் ரிப்ளை பண்ணேன், நீங்கள் ரிப்ளை பார்த்தீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. டோன்ட் வரி, லைஃப் இஸ் ஜஸ்ட் அ லைஃப். அதை அப்படியே ஏற்றுக்கோங்க. மீதி பிரச்சனை எல்லாம் இறைவன் பார்த்துக்குவார். பவர் ஆஃப் சரண்டர் மெடிடேஷன் பண்ணுங்கள். 15 நிமிஷமாவது ஒதுக்கி பண்ணலைன்னா சிக்கி கொள்வீர்கள். அவ்வளோதான், நான் தெளிவாக சொல்லிட்டேன். நிறையா பேர் சொல்கிறாங்க, ஏன் உங்களுக்கு அது புரியவே மாட்டேங்குது, மறுபடியும் போய் எங்கேயோ உட்காந்து ரிவ்யூ சொல்கிறாங்க, ஃபேக்ஸை சொல்கிறாங்கன்னு போய் பார்த்துட்ருக்கீங்க. தயவு செஞ்சு போய் மாட்டிக்காதீங்க. எல்லாமே இட்ஸ் ஃபார் என்டர்டெயின்மெண்ட். ரிமெம்பர் இட்ஸ் ஆல் ஃபார் என்டர்டெயின்மெண்ட், டிஸ்ட்ராக்டிங் யூ. பக்காவாக டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும். அதை மீறி யார் ஒருத்தன் இறைவன் பாருங்க. அதுதாங்க கேம். சிம்பிள் கேம், ரொம்ப சிம்பிள். ஆனால் நீங்கள் காம்ப்ளிகேட் பண்ணிட்டீங்க. ஏன் நீங்கள் மறந்துட்டீங்க, நீங்கள் யாருன்னே மறந்துட்டீங்க. அப்புறம் எங்கே போய் நம்ம கேம் விளாண்டு எங்கே இறைய ரோலெலாம் பார்த்து. ஸோ சென்டிங் யூ ஆல் லவ் அண்ட் லைட். பி கிரேட்ஃபுல் ஃபார் த பிரெத் யூ ஹேவ். எப்பயுமே நன்றி கடனிலே இருங்க. மூச்சுக்கு எப்பயுமே நன்றி சொல்லுங்கள். ஸ்டே இன் த ப்ரெசன்ட் மூமெண்ட். நமோ ஹிமாலயா.